கரெக்டா அந்த குழந்தைய பிறக்கிற பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரியே நாக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி நீட்ட மாதிரி இருந்தது. அவனுக்கு வந்து பாம்பு தோல் உரியற மாதிரியே 1 மணி நேரத்துக்கு ஒரு தோல் உறிஞ்சுக்கிட்டே இருக்கும். உடம்பு முழுக்க 1 மணி நேரத்துக்கு ஒன்று உறிஞ்சுக்கிட்டே இருக்கும். குழந்தை ரூபத்தோட ரொம்ப மோசமா தான் இருந்தான். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வெறும் ரத்தமா போகும், அப்படியே கையில ஏந்த முடியாது. டாக்டர் கூட பயந்துட்டாங்க, என்ன இப்படி ஒரு குழந்தை இருக்கு, அதாவது உயிரோட பொழைக்காது அப்படிங்கிற மாதிரி கான்செப்டா இருந்தது. நீங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போறீங்களா, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. இப்ப பிறந்த குழந்தையாவே அவங்களே வந்து உயிருக்கு கேரண்டி சொல்ல முடியல. அப்புறம் நாங்க இருந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, பார்க்கவே ஒரு குழந்தையோட விகாரமா தான் இருந்தது. அந்த தோல் வந்து அந்த பாம்பு சட்டை மாதிரியே உறிஞ்சுக்கிட்டே இருந்ததுனால எங்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. நாங்களும் குழந்தைய அந்த கரெக்டா ஒரு 3 நாள் கழிச்சு எங்க ஊருக்கே கூட்டிட்டு போயிட்டேன் வீட்டுக்கு. இவனை கூட்டிட்டு போன ஒரு பாடு குழந்தையா வச்சுக்கிட்டு இருந்தான். ரொம்ப முடியாம வீர்னு கத்துவான், நெஞ்சிலையும் போட முடியாது. அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு பார்க்கையில திண்டுக்கல் சிகிச்சைக்கு கூட்டு போகையில ஒவ்வொருத்தங்களும் இவனை பார்க்கவே கொஞ்சம் ஒரு இதாத்தான் பார்ப்பாங்க. ஒரு சில டாக்டர்லாம் வந்து நீ இருக்கிற நிலையை பார்த்துட்டு பக்கத்துல கையோட தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு, கண்ணுல பார்க்க முடியாத அளவுக்கு கை ரைட்டு மட்டும் அடிச்சுட்டு அப்படியே மாத்திரை மருந்தெல்லாம் எழுதிடுவாங்க. எழுதிட்டு இதை பண்ணுங்கன்னு. இவன் அப்போ அங்க கூட பெட்ல அந்த டயத்துல சேர்க்கல. இது ரொம்ப ரேர் கேஸ் தான் அப்படி சொல்றாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி போக ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் மூட்டை கணக்கில் ஒவ்வொரு மூட்டையாக அங்கே சொல்கிறாங்க இங்கே சொல்கிறாங்கன்னு வாங்கி கொண்டு வந்து இவனுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். அது ஒரு வாரம் ஒரு 5000 10,000க்கு மெடிசன் வாங்கினோம்னா அந்த மெடிசன் வந்து இவனுக்கு செட் ஆகாது. இன்னும் அதிகப்படியான ஒரு வேக்காலத்தை உருவாக்கிறோம். அப்போ அந்த மெடிசனை டாக்டர் சொல்லுவாங்க அசால்ட்டா, சரி நீங்கள் அந்த மருந்தை போடாதீங்க அப்படி சொல்லிடுவாங்க. அப்ப அதை ரிட்டர்னாவது எடுக்க சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க, அந்த மருந்து ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த மருந்து மாத்திரை எல்லாத்தையும் கொண்டு குப்பையில கொண்டு போய் போட்டுருவோம். அப்புறம் இப்படியே தூக்கிட்டு அப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க திருச்சி போங்க, மெட்ராஸ் போங்க, கோயம்புத்தூர் போங்கன்னு சொல்லுவாங்க. ஆராய்ச்சி பண்ணி எல்லாமே பார்த்தாங்க, அவங்களாலேயும் ஒன்றும் முடியல. இது ரொம்ப ரேர் கேஸா இருக்குது, இதை ஒன்றும் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு சில பேர் கூட சொல்லுவாங்க, ஏன் இப்படி நீங்க ரொம்ப அந்த பையனை போட்டு ரொம்பவும் வேதனையாத்தான் இருக்கிறான், இது வந்து உசுரோட இருக்காது இந்த குழந்தை, வேற குழந்தைக்கு கூட ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு ஒரு சில டாக்டர் மனசாட்சி கேட்காம சொல்லுவாங்க. ஆனா எங்கனால அதை அப்செட் பண்ண முடியாது. இருக்கிற வரையும் இந்த குழந்தை இருக்கிற வரையும் கடவுள் கொடுத்துட்டாரு. இது எங்க உயிரோ இருக்கிற வரையும் அந்த உயிரும் இருக்கட்டும். கடவுளா பார்த்து கூட்டிட்டு போனா குடும்பத்தோட கூட கூட்டிட்டு போகட்டும், இல்லைன்னா அவனுக்கு கூட்டிட்டு போனா பிரச்சனை இல்லை. நாங்க எந்த இதுவும் அவனுக்கு பண்ண மாட்டோம். அவன் உயிருக்கிற வரையும் நாங்களும் எங்களால என்ன முடியுமோ அந்த பாதுகாப்பை இந்த பையனுக்கு நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போற டாக்டர்லாம் கையில காலில் விழுந்து கூட, சார் உங்களால என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க, என்ன உயிருக்கு கேரண்டியா பண்ணுங்க, எந்த ஒரு இதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிருங்க நேரடியா அப்படின்னு சொல்லி எல்லா டாக்டரையும் எந்த டாக்டர் நான் ஓப்பனா பேசிடுவேன்.